ஹலோ அண்ணே எப்படி இருக்கீங்க? எத்தனாவதுடா படிக்கிற? யூகேஜி ஏ2. சிரிக்காதடா சிப்ஸ் மூக்கா. எதுக்கு சிரிக்கிற? அந்த 5 கொலையும் நான் தான் பண்ணேன். என்னடா அன்னியன் பட டயலாக்லாம் சொல்லின்னு இருக்கிற? டேய் தக்கதோம் தக்க தரிக்கிட்ட தோம் தர தரிக்கிட்ட திக்க தக்கதோ. நான் இப்ப உன்னை பாடவே சொல்லியேடா பப்ஸ் மூக்கா. ஐயோ ஆச்சாதி பக்கண்ணே சொல்லு. அன்னைக்கு எனக்கு ஹாஃப் டே. சரி இருந்துட்டு போ. நாளைக்கு உனக்கு ஆஃப் டேனா நான் என்ன பண்றது? உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்குவா ஸ்கூல்ல? என் ஸ்கூல்ல என் மேம் இருக்காங்க. உன் மேம் இருக்காங்களா? மேம் பேர் என்ன? பிரியா. மேமுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உன் பேர் என்ன? சோம்நாத். சோபனாவா? இல்ல சோம்நாத். என்னடா சேனல் மாத்துன்ற மாதிரி பேர் வச்சுக்கிறாங்க உனக்கு? யாராவது கம்மங்கூட்ல கிச்சிலி கம்முட்டுறாங்களாடா? சிரிச்சுனே இருக்கிறியாடா? உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு? கடவுளே அஜித்தே. கடவுளே அஜித்தேவா? அந்த 5 கொலை நான் தான் பார்த்தேன். என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.